நாம இப்ப இருக்கிறது வந்து வைஸ் ரோட் அண்ணா சாலை சிக்னல். இப்போ இந்த இடத்துல பிளாட்ஃபார்ம்ல அவங்க நீங்க பார்க்கலாம், திமுகவுடைய ஒரு கொடி, ஒரு மிகப்பெரிய கொடி. நம்ம பிளாட்ஃபார்ம் மக்களுடைய சொத்து. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கட்சி என்ன நினைக்குது? இது உங்க அப்பா வீட்டு சொத்தா, உங்க வீட்டு சொத்தா, உங்க பையன் வீட்டு சொத்தா, உங்க கட்சியோட சொத்தா? இது மக்களோட சொத்து. இங்க இருக்கிற இடம், இந்த பிளாட்ஃபார்ம். இந்த இடத்துல இப்படி மார்பிள்லாம் போட்டு நீங்க வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு இந்த இடம் இல்லை. இவ்வளவு பெரிய கொடியை, இவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சரை நீங்க எந்த விதமான கூச்சமும் இல்லாம ஆட்டையை போடணும் பொது சொத்தை அப்படின்னு உங்க கட்சி நினைக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம்னு யோசிச்சு பாருங்க. திமுகவினர் பொது இடத்தில் கொடி கம்பத்தை நட்டதற்கு பொதுமக்களில் ஒருவர் கண்டனம் தெரிவித்து சரமாரியாக முதல்வர் மு.க. ஸ்டாலினை கிழித்தெடுத்து வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். சென்னையில் ஒயிட்ஸ் ரோடில் 55 அடி ராட்சச கொடி கம்பத்தை திமுகவினர் வைத்துள்ளனர். நடைபாதையை ஆக்கிரமித்த திமுகவினரை கண்டித்து சமூக ஆர்வலர் ஒருவர், இது பொதுமக்களின் சொத்து, இது உங்கள் சொத்து என்று சொல்லாமல் சொல்லி காட்டுகிறீர்களா என்றும் விளாசியுள்ளார். மு.க. ஸ்டாலினின் மகனும் விளையாட்டு துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபாதையை ஆக்கிரமிப்பு செய்து கொடி கம்பம் நடப்பட்டுள்ளது. ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பதவியில் இருக்கும் அன்பில் மகேஷுக்கு இது தவறு என்று அடிப்படை விஷயம் கூட தெரியாத நிலையில் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இந்த கொடி கம்பத்தை திறந்து வைத்து அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து திமுகவினர் அதிகார திமிரில் பள்ளிகள், பாலங்கள், மின் கம்பங்கள், பொது சொத்துக்கள் உள்ளிட்ட இடங்களில் திமுகவின் கொடி கம்பங்களை வைப்பது, பேனர் வைப்பது, போஸ்டர் ஒட்டுவது போன்ற அடாவடித்தனத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மத்திய அரசினால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களில் கூட தங்களது போஸ்டர்களை ஒட்டிக்கொள்வதுதான் அராஜகத்தின் உச்சம் என்று அரசியல் பார்வையாளர்கள் விமர்சிக்கின்றனர்.